ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? லாஸ்ட் டைம் நெல்லியாம்பதி போன ட்ரிப் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணியிருந்தேன். ஸோ ட்ரிப்பு போய் ரொம்ப நாள் ஆச்சு. அதனால் நாங்கள் திடீர்னு பிளான் பண்ணி உடனே கிளம்பிட்டோம். ஸோ இந்த டைம் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து எக்ஸாக்டாக ஒரு 130 கிலோமீட்டரில் ஒரு ஃபாரின் அட்மாஸ்பியரில் ஒரு ஃபால்ஸ் போயிருந்தேங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த டேவே ரொம்ப எக்ஸைட்டிங்காக ஸ்பெண்ட் பண்ணோம். ஆக்சுவலாக நாங்கள் ஸ்டார்ட் பண்ண பார்த்திங்கன்னா பெண்ணாக்கம்பாளையத்துலேருந்து கிளம்பணும். ஸோ பெண்ணாக்கம்பாளையத்துலேருந்து யூஐடி காலேஜ் வழியாக பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கட்டஞ்சி ஹில், ஒரு சின்ன ஹில் இருக்குது. ஒரு 5 ஹேர்பின் பெண்ட் இருக்குங்க. அந்த ஒரு சின்ன மலை ஏறி இறங்கணும் அப்படின்னா ஆனைக்கட்டிக்கு போயிடலாம். ஆனைக்கட்டிலேருந்து மன்னார்காடு வழியாக, மன்னார்காடுலேருந்து அரௌண்ட் ஒரு 35 to 40 கிலோமீட்டர்ஸில் நம்ம சொன்ன அந்த ஃபால்ஸுக்கு போயிடலாம். அதோட ஃபால்ஸ் பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா கேரளம்குண்டு வாட்டர்ஃபால்ஸ். ரொம்ப எக்ஸைட்டிங்கான பிளேஸுங்க. பார்க்குறக்கே ரொம்ப அருமையாக இருந்துச்சு. ஆல்ரெடி ஒருத்தங்க போயிட்டு வந்தது ஃபோட்டோ ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அப்போவே நாங்கள் பிளான் பண்ணுறோம், நெக்ஸ்ட் டைம் ட்ரிப் பிளான் பண்ணால் கண்டிப்பாக இங்கே தான் போகணும்னு சொல்லிட்டு. ஸோ போகிற வழியில் பார்த்திங்கன்னா நாங்கள் ஃபுல்லாக ஹில்ஸ் வழியாகவே தான் போனோம். ஒரு 4 ஹில்ஸ் பக்கம் நாங்கள் ஏறி இறங்கியிருந்தோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. டே டைமில் ஓகே, பட் ஈவினிங் டைமில் வந்துட்டு கொஞ்சம் ரிஸ்கி. அதனால் நாங்கள் ரிட்டர்ன் வரப்போது பார்த்திங்கன்னா பாலக்காடுலேருந்து கோயம்புத்தூர் டச் பண்ணிட்டோம். ஏன்னா ஈவினிங்னால சேஃப் கிடையாது. போகிற வழியில் 2-3 பிரிட்ஜஸ் பார்த்தோம். ஸோ அங்கங்கே நின்று கொஞ்சம் ஃபோட்டோ ஷூட்ஸ்லாம் எடுத்துட்டோம். ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஸோ அந்த மலை ஃபுல்லாக பார்த்திங்கன்னா ரப்பர் மரம் இருந்துச்சு. அப்புறம் சில வீட்டிலலாம் பார்த்திங்கன்னா ஹனிபீ வளர்த்திட்டு இருந்தாங்க. ரொம்ப அருமையாக ஃபுல்லுமே ஃபாரஸ்ட் தாங்க. அங்கங்கே நல்ல சிட்டிஸ் எல்லாம் இருந்துச்சு. பட் ரொம்ப ப்ளசண்ட்டாக அந்த இயற்கையோட சத்தத்தை கேட்க போது அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. ஸோ ஆல்மோஸ்ட் நாங்கள் அந்த வாட்டர் ஃபால்ஸ் கிட்டே வந்துட்டோம். ஸோ அங்கேருந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தார் ரோடு கிடையாது. ஸோ கல்லில் தான் போகிற மாதிரி இருந்துச்சு. ஸோ பைக்கில் ட்ராவல் பண்ணுறதுக்கு கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. ஸோ நான் கொஞ்சம் தூரம் நடந்து வந்துட்டு அவர் பைக்கில் ஓட்டிகிட்டு வந்தார். ஒரு குறிப்பிட்ட தூரம் வந்ததுக்கப்புறம் அதுக்கு மேலேயுமே எங்களுக்கு பைக்கில் போகிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருந்துச்சு. ஸோ ஒரு டிஸ்டன்ஸ் போனதுக்கப்புறம் பைக்கை ஒரு இடத்துல ஸ்டாப் பண்ணிட்டு அங்கேருந்து நடக்க ஆரம்பித்தோம். ஃபுல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு 1 to 1.5 கிலோமீட்டர் நம்ம நடந்து போகிற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி தான் பார்த்திங்கன்னா கல்லெல்லாம் இருக்கும். ஸோ ரொம்ப நெட்டு குத்தலாக தான் இருந்துச்சு. பட் எங்களுக்கு அந்த போய் அந்த பிளேஸை பார்க்குற ஆர்வத்தில் எங்களுக்கு எதுவுமே அந்த கஷ்டமே தெரியல. போய் சீக்கிரமாக அந்த ஃபால்ஸை பார்க்கணும், என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் மட்டும்தான் போகணும். ஸோ அந்த இடம் எப்படி இருக்குன்னு பாருங்கள், ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருந்துச்சு. ஸோ நெக்ஸ்ட் டைம் நீங்கள் உங்கள் ஃபேமிலி இல்லை ஃப்ரெண்ட்ஸோடு ஏதாவது ஸ்பாட்டுக்கு போகணும், ஒரு 1 day ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு பிளான் பண்ணால் கண்டிப்பாக டெஃபினட்டாக இந்த மாதிரி இடத்துக்கு போங்க. அன்றைக்கான எக்ஸ்பென்சஸ் பார்த்திங்கன்னா நாங்கள் 2 பேர் ட்ராவல் பண்ணோம். ஸோ பெட்ரோல் ஒரு 1000 rupeesக்கு நாங்கள் போட்டுட்டோம். தென் எங்களுக்கு 3 நேரம் ஃபுட்டு பார்த்திங்கன்னா 500க்குள்ளேயே முடிஞ்சிருச்சு. ஸோ 1500க்குள்ளே ரொம்ப நல்லா அன்றைக்கிட்டே நாங்கள் ஸ்பெண்ட் பண்ணோங்க. அதே மாதிரி அந்த ஃபால்ஸில் பார்த்திங்கன்னா நம்ம கீழே இறங்குறதுக்கு கொஞ்சம் ரிஸ்கி தான். ஒரு சர்டன் டிஸ்டன்ஸ் வரைக்கும் தான் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் நம்மளுக்கு கைட் பண்ணுவாங்க. அதாவது என்ட்ரி ஃபீஸ் பார்த்திங்கன்னா ஒரு ஆளுக்கு 20 rupees கலெக்ட் பண்ணுறாங்க. உள்ளே போனதுக்கப்புறம் ஒரு பர்டிகுலர் டிஸ்டன்ஸ் வரைக்கும் நம்மளுக்கு பர்டிகுலர் டிஸ்டன்ஸ் வரைக்கும் நம்மளுக்கு ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த ஸ்டெப்ஸ்லேருந்து நம்ம கீழே அந்த ஃபால்ஸில் போய் குளிக்கணும் அப்படின்னா அங்கே ஒரு கயிறு கட்டியிருக்காங்க. அந்த பாறையில் நம்ம கைத்தை பிடிச்சி இறங்கி தான் குளிக்கணும். திரும்பி குளித்து முடிச்சதுக்கப்புறம் அந்த கைத்தை பிடிச்சி தான் மேலே வரணும். ஸோ டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ், ரொம்ப நல்லா இருந்துச்சு. பார்க்க ஃபஸ்ட்டு பயமாக இருந்துச்சு. பட் தண்ணியில் போய் உள்ளே விளையாட ஆரம்பிச்சதுக்கப்புறம் அந்த பயம்லாம் காணாமல் போயிடுச்சு. உண்மையிலே ரொம்ப சேஃபான பிளேஸுங்க. ஒன்றும் பயப்படுறதுக்குலாம் ஒன்றும் பெருசால. அந்த ஃபாரஸ்ட் மட்டும் நம்மளுக்கு கொஞ்சம் போகிறதுக்கு பயமாக தான் இருக்கும். ஏன்னா எல்லா வைல்ட் அனிமல்ஸும் அங்கே இருக்குதுன்னு சொன்னாங்க. அதேமாதிரி என்ட்ரி டைம் பார்த்திங்கன்னா 9 to 5, அதுக்கு மேலே அலோவ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அதுக்கு மேலே அனிமல்ஸ் வர டைம் ஆகிடும். ஸோ இட்ஸ் நாட் சேஃப் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ போகிற வெள்ளை பார்த்திங்கன்னா இப்படி ஒரு மரம் பார்த்தோம். எவ்வளோ பெரிய மரம் பாருங்களேன். ஆக்சுவலாக அது பாறை. அந்த பாறையை ஃபுல்லாகவே அந்த மரத்தோட வேர் ஃபுல்லாக கவர் ஆகிடுச்சு. எவ்வளோ ஹியூஜ் மரம் பாருங்களேன். ஸோ என்னோடய கெஸ் ஆல்மோஸ்ட் ஒரு 500 years இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் ஏதாவது எவ்வளோ இயர்ஸ் இருக்குன்னு ஃபீல் பண்ணால் கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ பாருங்கள், 2 பக்கமே டீப் ஃபாரஸ்ட்டு. அந்த ஃபாரஸ்ட்டில் நடந்து போயிட்டுருக்கோம். ஸோ இப்போ ஆல்மோஸ்ட் கொஞ்சம் பக்கத்தில் எங்களுக்கு நல்லா அந்த ஃபால்ஸ், அந்த தண்ணி வர சவுண்டு கேட்குது. பட் இன்னும் எங்கள் கண்ணுக்கு எதுவுமே ஃபால்ஸ் தென்படலை. ஸோ பார்க்குறதுக்கு இன்னுமே எங்களுக்கு ஆர்வம் அதிகமாகிடுச்சு. எங்களுக்கு நல்லாவே கேட்குது. ஸோ ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்குது ஃபால்ஸ் பார்க்குறக்கு. சீக்கிரம் வாங்க, ரொம்ப பக்கத்தில். ஸோ அங்கே அந்த இடத்துல ஃபால்ஸ் தெரியுது. ஸோ உள்ளே வந்துட்டோம். ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்கிட்ட per person 20 rupees பே பண்ணிடணும். ஸோ உள்ளே என்ட்ரி வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு ரூம் கொடுத்துருக்காங்க. இங்கே லேடி ஸ்டாஃப்ஸும் இருக்காங்க. அதனால் பயப்படணுங்கிற அவசியம் கிடையாதுங்க. லேடி ஸ்டாஃப்ஸ் இருக்காங்க, ஜென்ஸ் ஸ்டாஃப்ஸும் இருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு எதாவது ஃபால்ஸில் குளிக்கலாம் பிளான் இருந்துச்சு அப்படின்னா இங்கே ட்ரெஸ் சேஞ்சிங் ரூமும் இருக்குது. ரெஸ்ட் ரூம்ஸும் லேடிஸ் தனியாக, ஜென்ஸ் தனியாக இருக்குது. ஸோ நம்ம அங்கே போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கலாம். சேஞ்ச் பண்ணிட்டு இன்னுமே கீழே இறங்கி போகணும்.
அதேமாதிரி லக்கேஜஸ்லாம் நம்ம வந்து சேஃபாக நம்மளே தான் வச்சுக்க சொல்கிறாங்க. அவங்க ஏதோ கலெக்டிங் ரூம் அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாதுங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்துட்டு காஸ்ட்லி ஐட்டம்ஸ் வந்து வீட்டிலே வச்சுட்டு போகிறது நல்லது. அதேமாதிரி லக்கேஜஸ் அதிகமாக எடுத்துகிட்டு போகாதீங்க. ஸோ நாங்கள் ஒரே ஒரு பேக் மட்டும்தான் எடுத்துகிட்டு போயிருந்தோம். அதையுமே வந்து எங்களையே கேரி பண்ணிக்க சொல்லிட்டாங்க. கீழே நம்ம குளிக்கிற இடத்துக்கு பக்கத்துலேயே வச்சுக்க சொல்லிட்டாங்க. ஏன்னா யாருமே நீங்கள் நம்ப வேண்டாம், உங்கள் திங்ஸ் வந்து நீங்கள் சேஃபாக வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இதுதாங்க அந்த ஃபால்ஸ். எப்படி இருக்குது பாருங்களேன். கிட்டத்தட்ட அப்படியே நான் ஃபஸ்ட் டே பார்க்க ஒரு ஃபாரின் அட்மாஸ்பியரில் இருந்துச்சு. வாவ், நம்ம கோயம்புத்தூர் பக்கத்தில் இப்படி ஒரு பிளேஸா, அருமையாக இருக்குது பாருங்களா. அந்த தண்ணி அவ்வளோ பியூரிட்டிங்க, அவ்வளோ பியூராக இருந்துச்சு. நாங்கள் குடிச்சு கூட பார்த்தோம், ரொம்ப நல்லா இருந்துச்சு அந்த தண்ணி. ஸோ இதான் அந்த ரோப் பார்த்தீங்களா, அந்த ரோப்பை பிடிச்சி தான் நம்ம கீழே இறங்கணும். ஸோ இவங்க வந்து குழந்தைங்களோட வந்திருந்தனால அப்படின்னா இந்த இடத்தோட ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இது வரைக்கும் தான் ஸ்டெப்ஸ் இருக்கும். இதுக்கு கீழே நம்ம ஃபால்ஸ் போகிறதுக்கு தான் அந்த கைத்தை பிடிச்சிட்டு போகணும். ஸோ குழந்தைங்க ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ பாருங்கள், இதோட ஸ்டாப் பண்ணிட்டு இங்கேருந்து கைத்தை பிடிச்சி இறங்கி போகணும். ஸோ நாங்கள் இப்போ இறங்குறதுக்கு டிசைட் பண்ணிட்டோம். ஃபஸ்ட்டு அவர் எப்படி இறங்கணும்னு எங்களுக்கு கைட் பண்ணுறாரு. இருங்க, அவங்க இறங்குறத பார்த்துக்கலாம். Oh my God! கயிறு எடுக்கூடாது. கீழே இறங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையாக இருந்துச்சு. தண்ணி அவ்வளோ சில்லாக இருந்துச்சு. ஸோ அங்கங்கே இருந்து கொஞ்சம் ஃபோட்டோ ஸ்டில்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டோம். அப்புறம் தண்ணியில் குளிக்க ஆரம்பிச்சிட்டோம். ரொம்ப அருமையாக இருந்துச்சு அந்த ஃபால்ஸ் பாருங்களேன். ஆனால் அந்த ஃபால்ஸ் கிட்டே போய் குளிக்க முடியாது, அந்த இடத்துல கொஞ்சம் டெப்த் இருந்துச்சு. மற்ற இடம் எல்லாமே சேஃப். ஸோ அங்கேருந்து ரொம்ப நேரம் குளித்தோம், நிறையா ஃபோட்டோஸ் எடுத்துட்டோம், ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டு வந்தோம். ஸோ ரொம்ப ப்ரைவேட்டோட பேசுங்க. சாட்டர்டே சண்டேஸ் மட்டும் கொஞ்சம் க்ரௌட் இருக்கும். நாங்கள் ஆக்சுவலாக வந்து வீக் டேஸில் போனால அதிகமாக க்ரௌட் இல்லை, ரொம்ப ப்ளசண்ட்டாக இருந்துச்சு. பாருங்கள், உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு க்ரௌடும் இல்லை, எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லை, நம்ம அருமையாக என்ஜாய் பண்ணலாம். ஸோ சாட்டர்டே சண்டேஸ் பண்ணால் கொஞ்சம் க்ரௌட் இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ அதுமாதிரி நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. ஸோ நாங்கள் இதுக்கு முன்னாடி போன போது ஒரு பாய்ஸ் அவங்க ஒரு கேங்கோடு வந்தாங்க. போத்தனோடலேருந்து ட்ராவல் பண்ணோம் அப்படின்னாங்க. ஸோ அங்கே ப்ளூடூத் எல்லாமே கொண்டு வந்து பாட்டு போட்டு இன்னுமே ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க கிளம்பிட்டாங்க, எங்களுக்கு ஒரு ஸ்பேஸ் கிடச்சிது. ஸோ அடுத்து நாங்கள் 2 பேர் மட்டும்தான் ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணோங்க. அந்த ஃபால்ஸில் குளிக்கிறக்கும் ஆடுறக்கும் ரொம்ப அருமையாக இருந்துச்சு. அதை எக்ஸைட்மெண்ட்டாக சொல்ல முடியாது. நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணிங்கன்னா மட்டும்தான் அந்த ஃபீல் உங்களால் வந்து உணர முடியும். ஸோ மேக்ஸிமம் கோயம்புத்தூர் பார்த்திங்கன்னா ஊட்டி போய் ரொம்ப போர் அடிச்சிருக்கும். ஸோ ஊட்டி தவிர்த்து இந்த மாதிரி இடம் இருக்குதுன்னு நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ பார்த்துட்டு கண்டிப்பாக நீங்களும் வாங்க, என்ஜாய் பண்ணுங்கள். போயிட்டு வந்ததுக்கப்புறம் இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கள். உண்மையிலே வேறு லெவல் என்ஜாய்மெண்ட்டுங்க. நாங்கள் அன்றைக்கிட்டே ரொம்ப நல்லா ஸ்பெண்ட் பண்ணோம், நல்லா என்ஜாய் பண்ணோம். இதேமாரி கோயம்புத்தூர் சுற்றி இருக்கிற நிறைய பிளேசஸ் வந்து நீங்களும் பார்க்கணுன்னு ஆசைப்பட்றீங்களா? அப்போது கண்டிப்பாக எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பில் நோட்டிஃபிகேஷனை கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் ஃபர்தராக இந்த மாதிரி போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா பக்கத்தில் இருக்க லைக் பட்டன் கொடுத்துக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க.
ஸோ அகைன் நாங்கள் எல்லாமே என்ஜாய் பண்ணி முடிச்சாச்சு. ரிட்டன் நாங்கள் ஊருக்கு கிளம்பிட்டோம். ஸோ ஆன் தி வேல இருக்கும். இப்போ நாங்கள் ரிட்டன் போய் பார்த்தீங்கன்னா ஹில்ஸ் வழியாக போகிறது இட்ஸ் நாட் சேஃப். ஸோ அதனால் நாங்கள் வந்து பாலக்காடு போய் ஸோ அகைன் மன்னார்காட் டு பாலக்காடு டு கோயம்புத்தூர் நாங்கள் ட்ராவல் பண்ணிட்டோம். ஸோ எங்களோட சேனல் பார்த்ததுக்கும் எங்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப தேங்க்ஸ். ஸோ எப்பயும் நம்ம சேனலில் சொல்கிற மாதிரி நல்ல விஷயத்தை நினைப்போம், நல்ல விஷயங்கள் மட்டும் நம்ம வாழ்க்கையில் நிறைஞ்சிருக்கட்டும்.